Hare Krishna. இந்த செஷனுக்கு வந்திருக்கின்ற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கய சக்ஷுரும் மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण devotees. हरे कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण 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 हरे हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम हरे कृष्ण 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 हरे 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 कृष्णा डिवोटीஸ். இன்னைக்கு அத்தியாயம் 9 மிக ரகசியமான அறிவு. இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே.
நம்ம எட்டாவது சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு சின்ன ரீகேப், அந்த ஹெட்டிங்ஸ் மட்டும் பார்த்தோம்னா, கிருஷ்ணாஸ் ஆன்சர்ஸ் டு அர்ஜுனாஸ் கொஸ்டின்ஸ். அவர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாரு. அதுக்கெல்லாம் வந்து பகவான் வந்து என்ன சொன்னார் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். 1லிருந்து 4 வரைக்கும், 5லிருந்து 8 வரைக்கும் ரிமெம்பரிங் கிருஷ்ணா அட் த டைம் ஆஃப் டெத். அந்த காலே, அதாவது பிரயாண காலே, சாகும் தருவாயில் பகவானை வந்து எவ்வாறு நினைவில் கொள்வது அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்டிருந்தார். அதுக்கும் பகவான் வந்து பதில் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன செஞ்சா சாகும் தருவாயிலும் கூட பகவானை நினைவில் வைத்துக் கொள்ள முடியும்? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Through meditation. ஓகே. அப்புறம் 9லிருந்து எப்படி வந்து மெடிடேஷன் மூலமா எப்படி பகவான் நினைவில் அதை வந்து சொன்னார். இருந்து 16 வரைக்கும் டிவோஷனல் சர்வீஸ், பக்தியின் மூலமாக பகவானை எவ்வாறு நினைவில் வைத்துக் கொள்வது. அப்புறம் 17லிருந்து 22 வரைக்கும் மெட்டீரியல் வேர்ல்டும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டும் இதை வந்து கம்பேர் பண்ணி சொன்னார். அப்புறம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுடைய க்ளோரிஸ் எல்லாம் என்ன, பெருமைகள் எல்லாம் என்ன, சிறப்புகள் எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் பக்தியினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் 8வது சாப்டர்ல. இப்போ 9th சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போறார்? Nine point 1 to 9.3 hearing about Krishna. ஸோ ஸ்ரவணம் வந்து எவ்வளவு முக்கியமானது, குவாலிஃபிகேஷன்ஸ் அண்ட் டிஸ்குவாலிஃபிகேஷன்ஸ், இத பத்தி சொல்ல போறார். இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், அப்புறம் சும்மா வந்து கேட்கிறோம் அப்படிங்கிற பேர்ல சும்மா கடனேன்னு வந்து உட்கார்ந்து இருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இல்லாம உண்மையா வந்து ஸ்ரத்தையோட கேட்கறது, அதனுடைய விளைவுகள் எல்லாம் என்ன அப்படின்னு நான் பார்க்க போறோம். அப்புறம் ஐஸ்வர்ய ஞானம், கிருஷ்ணாஸ் அசிந்திய பேத அபேத ரிலேஷன்ஷிப் வித் த மெட்டீரியல் வேர்ல்டு. அவர் இந்த உலகத்துல படைச்சிருந்தா கூட அவருக்கும் இந்த பௌதிக உலகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து அச்சிந்திய பேத அபேத ரிலேஷன்ஷிப். சோ அவர்தான் படைப்பாளி, ஆனாலும் அந்த படைப்பிற்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாமல் அவர் சுதந்திரமானவராக தனித்து இருக்கிறார். அது வந்து 4லிருந்து 10 வரைக்கும். 11லிருந்து 15 வரைக்கும் நான் வர்ஷிப்பர்ஸ் அண்ட் வர்ஷிப்பர்ஸ், பகவானை வழிபடுபவர்கள் அப்புறம் பகவானை வழிபடாதவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்ல போறார். 16லிருந்து 25 வரைக்கும் கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப். சோ நம்மளுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா பகவானை வழிபடுவது, பகவானை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டு, பகவான் ஒருவரே, அவரே பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள். சோ மத்த எல்லாருமே வந்து அவருடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான். சோ இந்த மாதிரி அவரை ஒரு சுப்ரீம் ஆப்ஜெக்டா ஏத்துக்கிட்டு வழிபடுறது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். ஓகே. 1 to 9, 3 வரைக்கும் ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா. So non-enviousness allows one to hear confidential knowledge about Krishna and faithlessness forces one to birth and death. So
பொறாமைப்படக்கூடாது பகவான் மேல. பொறாமை இருந்தா பகவானை பற்றி கேட்க முடியாது, கேட்க விருப்பம் இருக்காது நம்மளுக்கு. அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் நம்பிக்கை இருக்கணும் பகவான் மேல. சோ இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவானை பற்றி கேட்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆசை வரணும், அப்படிங்கிற ஒரு என்ன ஈகர்னஸ் வரணும். அப்படின்னா வந்து நம்மளுக்கு அந்த என்வியஸ்னஸ் இருக்காது. சோ இதுதான் வந்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம ஸ்லோகத்துக்கு போலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் துதே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம்ய அனுசூயவே ஞான விஞ்ஞானஹிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷயசே சுபாத். சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரகசிய அறிவுன்னு தானே சொல்லி இருந்தார். சோ இதுவரைக்கும் சொன்ன விஷயங்களை விட நான் இப்ப சொல்ல போற இந்த சாப்டர்ல சொல்ல போற விஷயம் ரொம்ப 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 ரகசியமானது அப்படின்னு சொல்றார். சோ இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ரகசியமான ஞானத்தை வந்து யாருக்கு தரப்போறார் பகவான் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன். அனுசூயவே, அனுசூயவே அப்படின்னா பொறாமை அற்றவன். சோ எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கிறேன் அப்படிங்கிறார். சோ பொறாமை யார்கிட்ட இல்லையோ அவங்கனால மட்டும்தான் பகவானை வந்து உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும். அர்ஜுனன் அப்படிப்பட்ட ஒரு பர்சன். அதனாலதான் தன்னுடைய நண்பனான அர்ஜுனனை தேர்ந்தெடுத்து இந்த ரகசியமான ஞானத்தை வந்து பகவான் வந்து கொடுக்கிறார். சோ பரமபுருஷரை பற்றி கேட்க கேட்க என்னன்னாகும், ஸ்ரவணம் கேட்க கேட்க அறிவொளி பெறுகிறான். அவனுடைய அறிவு விருத்தியாகும். அவனுடைய நாலேஜ் அபவுட் லார்ட், பகவானை பற்றிய அந்த ஞானம் விருத்தி அடையும். சோ அந்த மாதிரி கேட்கும் போது பரமபுருஷ பகவானை பற்றிய செய்திகள் வந்து ஏன் கேட்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஏன் கேட்க சொல்றாங்க அப்படின்னா, அந்த செய்திகள் எல்லாமே மிகவும் சக்தி வாய்ந்தவை. ஒரு மந்திரம் சொல்லும் போது எவ்வளவு சக்தி இருக்குதோ அதை விடவும் பகவானுடைய செய்திகள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவை. அந்த சக்திகளை உணர்ந்தறிய பக்தர்களின் மத்தியில் முழுமுதற் கடவுளை பற்றிய விஷயங்களை விவாதிக்க வேண்டும். அப்போ பகவானை பற்றி பேசிக்கணும். அதனாலதான் நம்மள சத் சங்கத்துல இருங்க ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அங்க பகவானை பற்றி மட்டுமே பேசுவாங்க. சோ அதை நம்ம வந்து கேட்க முடியும். சோ அந்த பேச்சுக்களுக்கு, பகவானை பற்றிய அந்த செய்திகளுக்கு சக்தி மிகவும் அதிகம். இது ஒரு அனுபவ ஞானம். சோ இது வந்து நம்மளுக்கு வந்து ஏட்டுக்கல்வியினால கிடைக்காது, இது அனுபவத்தினாலதான் கிடைக்கும். அதனாலதான் என்ன சொல்றாங்க, சங்கத்தில் இருக்கணும் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பகவத்கீதையின் தொடக்கமான ஓகே அனுசூயவே அப்படிங்கிற சொல் வந்து ரொம்ப முக்கியமானது. சோ ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பகவத்கீதைக்கு உரை எழுதின ஆசிரியர்கள், பெரிய பெரியவர்கள் கூட பகவான் மேல எப்படி இருந்தாங்க அப்படின்னா பொறாமை கொண்டவர்களாக இருந்தாங்க. அதனால பகவத்கீதைக்கு உரை எழுதும் போது அவர்கள் தவறுகளை வந்து தப்பும் தவறுமாக அவர்களுடைய கருத்துக்களை திணித்து எழுதினாங்க. சோ பொறாமை உடையவன் எவனுமே பகவத்கீதையை விளக்கவோ கிருஷ்ணரை பற்றிய தெளிவான அறிவையோ தர முடியாது அப்படின்னு, அப்படி அவரது நடத்தையை விமர்சனம் பண்ணுகிறவன் வந்து ஒரு முட்டாள் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து தன்னுடைய உரையிலே வந்து எழுதியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா, இது வந்து இந்த ஞானம் வந்து இப்ப பகவான் நம்மளுக்கு தரப்போகிற ஞானம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, அறிவின் அரசன் அப்படின்னு சொல்லலாம். அறிவுக்கெல்லாம் அரசன். சோ அதுதான் இந்த சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ நம்ம முன்னாடி சாப்டர்ல பார்த்தோம், கடவுளை பற்றி உண்மையா தெரிஞ்சுக்கணும்னா என்ன இருக்கக்கூடாது, இச்சா துவேஷா. அதாவது ஆசைப்படக்கூடாது, துவேஷம் வெறுக்கக்கூடாது. இந்த ரெண்டும் எதுக்கு அடிப்படை, பொறாமைக்கு அடிப்படை. சோ யார் வந்து பொறாமை இல்லாதவர்களாக இருக்கிறார்களோ அதை நன்றாக பகவானை வந்து புரிந்து கொள்ள முடியும். இதை தெரிஞ்சுக்கிறதுனால ஞானம் விஞ்ஞானம் அப்படின்னு இங்க ரெண்டு சொல்லப்பட்டிருக்கு. ஞானம் விஞ்ஞானம். ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னா அறிவு. விஞ்ஞானம் அப்படின்னா அதை செயல்படுத்துவது எப்படி அப்படிங்கிற அறிவு. சோ இதுதான் வந்து ஞான விஞ்ஞானம். இது ரெண்டையுமே நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். சோ இந்த மாதிரி செயல்கள்
தவறான கருத்துக்கள், அந்த மாதிரி நான் சொன்ன பாத்தீங்களா, பொறாமைப்படுகின்ற அந்த கருத்துரையாளர்கள், தத்துவ ஞானிகள், அந்த புக்குக்கு உரை எழுதுறவர்கள் எல்லாமே வந்து தவறான கருத்துக்களை பற்றி வந்து அவங்க உரையில எழுதுறாங்க. இது வந்து கிருஷ்ணரை பற்றி அறிவு இல்லாதவர்கள், அவங்க வந்து பகவானை பற்றி எதுவுமே தெரியாது. அப்போ இத ஈவன் இன்னும் சொல்ல போனா காந்தியே கூட பகவான் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா அவரை வந்து எல்லாரும் எப்படி போற்றினாங்க அப்படின்னா, பகவத்கீதையை நன்கு படித்துணர்ந்த ஒரு பெரியவர் அப்படிங்கிற மாதிரி போற்றி புகழ்ந்தாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. சோ பகவானை பற்றி தெரியாதவர்கள் வந்து எப்படி பகவத்கீதை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும், அதற்கு வந்து கருத்து சொல்ல முடியும் அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. சோ அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நமக்கு பகவான் சொல்லப்பட்டிருக்கு. ஒரே ஒரு கருத்து தான், பொறாமை இல்லாதவர்களால பகவானை புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இது. அதனாலதான் அர்ஜுனனை செலக்ட் பண்ணி இந்த ரகசிய ஞானத்தை வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு தரப்போகிறார். திஸ் இஸ் கான்பிடென்ஷியல், ரொம்ப ரகசியமான அறிவு. சோ சமஸ்கிருதத்துல குஹ்யம் அப்படின்னா ரகசியம், குஹ்யதரம் அப்படின்னா மிக ரகசியம், குஹ்யதமம் அப்படின்னா மிக மிக ரகசியம். சோ இந்த மிக மிக ரகசியமான ஞானத்தை வந்து பகவான் வந்து தரப்போகிறார். அது என்னன்னு பார்க்கலாம். பதம் 2. ராஜ வித்யா ராஜ குஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசன், எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது, மிக தூய்மையானது, தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பது. இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். சோ ராஜவித்யா, ராஜவித்யானா கல்வியின் அரசன், ராஜகுஹ்யம் எல்லா ரகசியங்களிலும் ரகசியமானது, பவித்ரம் தூய்மையானது, இதம் உத்தமம் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பது. அப்படின்னா பிரத்யக்ஷவகமம், அதாவது நேரடியாக அளிப்பது. உத்தமம்னா எல்லாவற்றிலும் சிறந்தது. தர்மம் அப்படின்னா என்னன்னா, தர்மம் அப்படின்னா இதுதான், இந்த ரகசிய அறிவுதான் அப்படிங்கிறாரு. சோ இதை எப்படி செயலாற்றணும்? பேரின்பத்துடன், சுசுகம் கர்த்தும் அவ்யயம், ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா இதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஸ்ரீல பிரபுபாதா தன்னோட உரையில என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பகவத்கீதையுடைய இந்த அத்தியாயம் எல்லாம் இதுக்கு முன்னாடி எத்தனை அத்தியாயம் படிச்சிருக்கோம்? 8 அத்தியாயம் படிச்சிருக்கோம். இந்த 8 அத்தியாயத்தினுடைய சாரமாக, ஒரு எசன்ஸாக, ஜூஸாக இந்த இது வந்து திகழ்கிறது. இந்த 9வது அத்தியாயம் திகழ்கிறது. சோ அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த அறிவு உடலுக்கும் ஆத்மாவிற்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்வதை உள்ளடக்கியது. நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த தன்னுணர்வு நம்மளுக்கு எடுத்து சொல்கிறது. இந்த ரகசிய அறிவு பக்தி தொண்டினை எட்டும் போது அது அறிவின் அரசனாக கருதப்படுகிறது. சோ இத பக்தியில நம்ம செய்யும் போது அந்த அறிவு வந்து அறிவுக்கு அரசனாக செயல்படுகிறது. உலகெங்கிலும் பல்பர கல்வித்துறைகளும் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களும் உள்ளன. நிறைய பல்கலைக்கழகங்கள் இருக்கு, நிறைய யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இருந்தா கூட ஆத்ம விஞ்ஞானத்தை சொல்லித்தரதுக்கு ஏதாவது யூனிவர்சிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். சோ மனிதனுடைய ஆத்ம ஞானத்தை அறிந்து கொள்ளாததுனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, பாவங்களுக்கு மேல பாவங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். ஒருத்த வந்து திருடுறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட், அவன் வந்து போலீஸ் வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ விசாரிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சேர்ந்த தப்ப மறைக்கிறதுக்காக அவன் என்ன பண்றான் அப்படின்னா பொய் சொல்றான். நான் அன்னைக்கு அங்க இல்லவே இல்லை அப்படிங்கிறான். சோ ஒரு தப்ப மறைக்க இன்னொரு தப்பு பண்றான். இந்த மாதிரிதான் நம்ம வந்து ஆத்ம விஞ்ஞானத்தை உணராததுனால நம்ம அறியாமையில இருக்கிறோம். அறியாமையில இருக்கிறதுனால நாம இந்த மாதிரி தவறுகள் எல்லாம் செய்கின்றோம். அறியாமை அப்படிங்கறது வந்து மன்னிக்கவே முடியாது அப்படின்னு வந்து சில பிரபுபாதா தன்னோட உரையில சொல்லி இருப்பார் ஒரு தடவை. சோ இது எல்லாமே மனிதனின் பாவச் செயல்கள், பாவங்களுக்கு மேல் பாவங்கள் செய்வதன் விளைவுகள் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் நம்ம தப்பு பண்றோம் அப்படிங்கிறது. சோ இங்க ஒரு
பத்ம புராணம் என்ன சொல்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு பழுத்தவை, காத்திருப்பவை, விதையாக உள்ளவை என எல்லா பாவ விளைவுகளும் படிப்படியாக அழிந்து விடுகின்றன. அது என்னது பழுத்தவை, காத்திருப்பவை, விதையாக உள்ளவை அப்படின்னா, நாம் செய்த பாவங்கள், நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்து வந்திருக்கிறோம். அந்த ஜென்மங்கள்ல தெரிந்து தெரியாம நிறைய பாவங்கள் செய்திருப்போம். சோ அந்த பாவங்கள்ல 3 வகையா பிரிக்கலாம். அது என்ன அப்படின்னா, உடனடியா நம்மளுக்கு அந்த பாவத்தினுடைய விளைவுகளை நாம் அனுபவிச்சுட்டோம் அப்படின்னா அது பழுத்தவை. சோ அந்த மாதிரி இருக்கிறது. இப்போ இன்னும் உங்களுக்கு ஒரு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்டா, உடனே அனுபவித்தல். உடனே ஒரு தப்பு செய்யறோம், ஒருத்த பஸ்ல போகும்போது பிக் பாக்கெட் அடிச்சிடுறான், அதை எல்லாரும் பாத்துடுறாங்க, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுறாங்க, உடனே அவனுக்கு என்ன பண்றாங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்துடுறாங்க. சோ அவன் செஞ்ச தப்புக்கு அவன் உடனே தண்டனை அனுபவிக்கின்றான். அதே மாதிரிதான் நமக்கு, சரிங்களா? அதுதான் பழுத்தவை. அப்போ அடுத்தது காத்திருப்பவை. காத்திருப்பவை அப்படின்னா, நமக்கு இப்ப எல்லாம் ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப பழக்கமாயிடுச்சு. அப்போ அங்க நம்ம எப்படி சமைப்பாங்க அப்படின்னா, அவங்க சுத்தமா சமைக்க மாட்டாங்க, ஆரோக்கியமா சமைக்க மாட்டாங்க, குறைந்த முதலீடுல நிறைய வருமானம் பார்க்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுக்காக அவங்க நிறைய அந்த இதெல்லாம் கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சோ பார்த்தோம்னா அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். சோ சுகாதாரமா நல்ல சத்தான சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் எல்லாம் அவங்களுக்கு கிடையாது. சோ அவங்க அதுவும் மட்டும் கிடையாது, அந்த மாதிரி சமைச்சு அவங்க அதிக வருமானம் பார்க்கணுங்கிறது அவங்களுடைய குறிக்கோள். சோ அதை சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ இல்ல அதுக்கு அடுத்த நாளோ நம்மளுக்கு வயிற்று வலி வரும். சோ அப்போ நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சா கூட நம்ம அந்த தப்பை செய்யறோம். அந்த தப்புக்கு நம்மளுக்கு காத்திருந்து கொஞ்சம் ஒரு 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 நாள் இல்லைன்னா ஒரு 5-6 மணி நேரம் கழிச்சு நமக்கு அதனுடைய எஃபெக்ட் நம்மளுக்கு தெரியுது. உடனே வயிற்று வலி வர்றது, ஃபுட் பாய்சன் ஆகுறது, இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு நடக்கும். இதுவே நம்ம வீட்டுல சாப்பிட்டு இருந்தோம்னா, அம்மாவோ மனைவி கையிலயோ சாப்பிட்டு இருந்தோம்னா சுத்தமா சமைச்சிருப்பாங்க, ஆரோக்கியமா சமைச்சிருப்பாங்க, கூட அன்போட பரிமாறுவாங்க. சோ இந்த மாதிரி வயிற்று வலி, ஃபுட் பாய்சனுக்கு சான்ஸே இல்லாம இருக்கும். சோ அந்த மாதிரி காத்திருந்து, சோ ஒரு நாள் நம்ம அடுத்த அப்புறம்தான் அந்த தண்டனையை நம்ம அனுபவிக்கிறோம். அந்த மாதிரி சில பாவங்கள் இருக்கு. அது எக்ஸாம்பிள்கா சொல்றேன் நானு. சில பாவங்கள் விதையாகவே இருக்கும். அது அந்த பாவங்களை அனுபவிக்க கொஞ்ச நாள், வருடங்களாக கூட இருக்கலாம், மாதங்களாக கூட இருக்கலாம். அப்படி அந்த மாதிரியான பாவங்கள் 3 வகைப்படுகிறது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அதுதான் இங்க 3 வகையாக இருக்கின்றது. சோ இந்த பாவ விளைவுகளை எல்லாமே அழித்து விடலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்தி தொண்டு, பகவானுக்கு அன்போட பக்தியோட அவருக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது இந்த 3 வகையான பாவங்களும் நம்மை விட்டு நீங்குகின்றன. சோ இதுதான் பக்தி தொண்டினுடைய சக்தி, வலிமை அப்படின்னு சொல்லலாம். சோ இதுதான் பவித்ரம் உத்தமம் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதனாலதான் பவித்ரம் இதம் உத்தமம். சோ தூய்மையானது அப்படின்னு சொல்லப்படுகிறது. உத்தமம் அப்படின்னா மிக உயர்ந்தது எல்லாவற்றிலும். சோ ஜட செயல்களை விட உயர்ந்தது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஜட செயல்கள்னா இந்த பௌதிக செயல்கள். சோ இதை எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. பலன்களை நேரடியாக உணரும் அளவிற்கு பக்தி தொண்டின் செயல்கள் மிகவும் பக்குவமானவை என்று கூறப்பட்டுள்ளது. இதன் நேரடி பலனை உண்மையாகவே உணர முடியும். இதில் நமக்கு அனுபவமும் உள்ளது. சோ கிருஷ்ணருடைய திருநாமங்களை ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு உச்சரிக்கிறவர்கள் அபராதமின்றி, அதுவும் உச்சரிக்கும் போது எந்த அபராதம் பண்ணிடக்கூடாது. ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுடுறது, இல்ல ப்ரொனவுன்சியேஷன் ஏதாவது தப்பு பண்ணிடுறது, அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது. சோ அந்த மாதிரி அனுபவம் நம்மளுக்கு ஏற்படுகிறது. இப்போ இதுதான் பிரத்யக்ஷம், அதாவது நமக்கு முன்னாடியே தெரியுது.
அதாவது பகவானுடைய நாமங்களை சொல்லும் போது நம்மளுக்கு ஆனந்தம் கிடைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே நம்ம அனுபவப்படுகிறோம், நாமே அனுபவப்படுகிறோம். இது எப்படின்னா, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நல்லா பசிச்சிருக்குது ஒருத்தனுக்கு, அவன் முன்னாடி போய் ஒரு நல்ல சாப்பாடை வச்சு சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கிறோம். சோ அவன் எடுத்து சாப்பிடுகின்ற ஒவ்வொரு கவளம் சாப்பாடும் அவனுடைய அந்த வயிற்றினுடைய வலியை, வயிற்றின் வேதனையை, பசியின் வேதனையே போக்குகிறது. அவனுக்கு அந்த ஒவ்வொரு கவலம் உள்ள போகும்போது அவனுக்கு தெம்பு கிடைக்கிறது, பலம் கிடைக்கிறது, சக்தி கிடைக்கிறது. ஒவ்வொரு கவலம் நிறையும் போதும் வயிறு நிறைந்து கொண்டே வருவதனாலே அவன் ஆனந்தத்தில் இருக்கின்றான். அவன் பசியாறி அவனுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது. ஒவ்வொரு கவலம் எடுத்து சாப்பிடும் போதும், ஏன்பா உனக்கு சக்தி வருதா, உனக்கு ஆனந்தமா இருக்குதா, பசி ஆறுச்சா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது பிரத்யக்ஷம், நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். நம்மளுக்கும் தெரியும், சாப்பிடுறவனுக்கும் தெரியும். அதே மாதிரிதான் நம்ம பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் போதும், பகவானுடைய நாமாக்களை சொல்லும் போதும் நம்ம ஆனந்தத்தில் இருக்கிறோம். இது யாரும் வெளியிலிருந்து யாரும் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. பசித்தவனுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட சாப்பாடு எவனுக்கு அவனுக்கு சந்தோஷத்தை அளிப்பதை போல நம்மளுக்கும் பகவானுடைய அந்த பக்தி தொண்டும் பகவானுடைய நாமாக்களும் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. அடுத்தது இந்த இதுல நாரதரை பத்தி பேசுறார் ஸ்ரீல பிரபுபாதா. நாரதர் எப்படி இருந்தார்? அவர் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு வேலைக்காரியின் மகனாக தான் பிறந்தார். எப்படி இப்ப பாருங்க, அவர் எவ்வளவு பெரிய ஞானி, எவ்வளவு பெரிய சாது, இந்த உலகத்திற்கே நம்ம அறிவுரை சொல்லக்கூடிய அந்த லெவல்ல இருக்கார் இப்போ. ஆனா அவருடைய பிறப்பு பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்காரியின் மகனாக பிறந்தார். அப்போ அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைய பாக்குறாங்க, பாத்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சதுர்மாசியம் வருகிறது. சதுர்மாசியம் அப்படின்னா, சாதுர்மாசியத்துல 4 மாதங்கள் மழைக்காலங்கள்ல இந்த சாதுக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்திலேயே தங்கி அவர்கள் இந்த பக்தி காரியங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஏன் போக மாட்டாங்க அப்படின்னா, இந்த மழைக்காலங்கள்ல இந்த உயிரினங்கள் எல்லாம் ஒரு செடியில் இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாறும். அப்போ அதை மிதித்து விடக்கூடாது, அதை கொன்று விடக்கூடாது. அந்த மாதிரியான விஷயங்களுக்காகவும், அப்புறம் பக்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு 4 மாசம் அந்த சாதுர் மாசம் மழைக்காலங்கள்ல ஒரு இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரியாக ஒரு இடத்துல சாதுக்கள் தங்குறாங்க. நாரதரோட அந்த வீட்டு பக்கத்துல. அப்போ அந்த நாரதர் அம்மா, அவருடைய அம்மா அவங்களுக்கு போய் பணிவிடைகள் செய்கிறாங்க. அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது, அவங்களுடைய துணிகளை எல்லாம் துவைத்து கொடுப்பது அப்படின்னு. அப்ப சிறுவனாயிருந்த இந்த நாரதரும் என்ன பண்றார், அங்க போறார். அங்க பேசுகின்ற சத்து விஷயங்களை எல்லாம் கேட்கின்றார். அப்போ கேட்டு கேட்டு அவருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. அப்போ அந்த சாதுக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க தட்டுல கொஞ்சம் மிச்சம் வைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மிச்சத்தை நான் சாப்பிடலாமா அப்படின்னு அந்த சாதுக்கள் கிட்ட கேட்டு அவங்களும் ஓகேன்னு சொல்லி இவர் அதை சாப்பிடுறார். அந்த உச்சிஷ்டத்தை சாப்பிட்டதுனால அவருக்கு ஞானம் ஏற்படுகிறது. சோ அதை சாப்பிட்டதன் விளைவாக எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டு அவருடைய இதயம் தூய்மையாகி அவர் பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறார். சோ சாதுக்களுடன் உறவு கொண்டதால் புகழை பகவானின் புகழை கேட்பதற்கும் பாடுவதற்கும் நாரதர் ருசியை பெற்றார். சோ மேலும் பக்தி தொண்டிற்காக பேராவலை வளர்த்து கொண்டார். இன்னும் பக்தி செய்யணும், இன்னும் பக்தி செய்யணும் அப்படின்னு அவர் ரொம்ப ஆவலாக இருந்தார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ பள்ளி செல்லும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. சோ அதனாலேயே தாய்க்கு உதவி வந்தார். அதிர்ஷ்டவசமாக அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. இதுதான் அவருடைய வாழ்க்கை. சோ ஆச்சாரியவான் யாரோ அவன் கல்வி அறிவு இல்லாதவனாக இருந்தாலும், வேதங்களை ஒருபோதும் படிக்காதவனாக இருந்தாலும், ஆச்சாரியர்களுடன் ரொம்ப தொடர்புல இருந்தா தன்னை உணர்வதற்காக தேவையான எல்லா ஞானத்தையும் அவன் அடைந்து விடுகிறான். இதுதான் நம்ம நாரதர் முனிவருடைய வாழ்க்கையிலே நடந்தது. சோ பக்தி தொண்டின் வழிமுறை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமானது. சுசுகம் அப்படிங்கிறாரு. சுசுகம் கர்த்தும் அவ்யயம். சோ இது எப்படி செயலாற்றப்பட வேண்டும்? ரொம்ப சந்தோஷமாக பேரின்பத்துடன் செயலாற்றணும் அப்படின்னு இங்க சொல்றாரு பகவான்.
சோ இந்த பக்தி தொண்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்தி அடைஞ்சோன்னா நின்னு போயிடுமா அப்படின்னு கேட்டா இல்ல. நம்ம மேல முக்தி அடைந்து பகவானை போய் சென்றடைந்தாலும் பகவானுக்கு நம்ம வந்து அங்க பக்தி தொண்டு செய்ய முடியும். அப்போ நம்மளுடைய ஆனந்தம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ சுசுகம் கர்த்தும் அவ்யயம். पदं 3 अश्रद्धदाना पुरुषा धर्मस्यास्य परन्दव अप्राप्य मां निवर्तन्ते மிருத்யு சம்சார சத்மனி. எதிரிகளை வெல்வோமே. இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. சோ நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாதவர்கள் என்னை வந்து அடைய முடியாதுன்னு சொல்லிட்டார் பகவான். அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி விடுகின்றனர். அவங்க இந்த ரீபர்த் அந்த சைக்கிள்லயே வந்து புனரபி ஜனனம் புனரபி மரணம் இந்த சைக்கிள்லயே மாட்டிக்கிறாங்க. மறுபடியும் பிறக்கிறாங்க இறக்குறாங்க பிறக்கிறாங்க இறக்குறாங்க. சோ என்னை வந்து அவங்க வந்து சேர முடியாது அப்படின்னு இங்க அவர் கன்ஃபார்ம்டா இங்க வந்து சொல்லிட்டார். ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையில என்ன சொல்றாரு அப்படின்னா, பக்தி தொண்டினை அடைய முடியாது. நம்பிக்கை இல்லாதவன் பக்தி தொண்டு செய்ய மாட்டான். சோ அந்த பக்தி தொண்டுல நம்பிக்கை வரணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சத் சங்கத்துல இருக்கணும். சோ சத் சங்கத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு நம்பிக்கை வந்து ஏற்படும். நம்பிக்கை என்பது கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைவதற்கு மிகவும் முக்கியம். நம்ம பக்தியில வந்து ப்ரோக்ரஸ் ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை வந்து வரணும் அப்படின்னா நிறைய கேட்கணும், சிரவணம் பண்ணணும். சோ இந்த சிரவணத்தினாலதான் வந்து இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து ஏற்படும். சோ மரத்தின் வேருக்கு நீரூற்றுவதன் மூலம் அதன் கிளைகளும் இலைகளும் திருப்தி அடைகின்றன. அப்ப வயிற்றுக்கு சாப்பாடு கொடுத்தோம்னா நம்முடைய எல்லா பார்ட்ஸுமே வந்து திருப்தி அடைகின்றன. அது போலதான் பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபட்டா நம்ம எல்லா தேவர்களையும் 33 தேவர்களையும் நம்ம திருப்திப்படுத்தினதுக்கு சமம். அது நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். சோ அதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவத்துல ஒருவன் முழு திருப்தியா இருந்தால் அதுவே நம்பிக்கை எனப்படும். சோ திருப்தி அப்படின்னா நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வளர்ப்பது எது அப்படின்னா கிருஷ்ண பக்தி. சோ இங்க வந்து 3 விதமான கிருஷ்ண பக்தர்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த 3 விதமான கிருஷ்ண பக்தர்கள் வந்து எப்படி அப்படின்னா பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள போதிலும் முழு நம்பிக்கையும் உறுதியும் இல்லாததால் கிருஷ்ண உணர்வை தொடர்வது யார் யார் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். அவர்கள் வந்து வெளிப்புறமாக பக்தி தொழில் ஈடுபட்டிருந்தாலும் உன்னதமான பக்குவ நிலையை அவர்கள் அடைய முடியாது. சோ ஃபர்ஸ்ட் யாரு சொல்றாங்க அப்படின்னா வெளியில வந்து நாங்க வந்து கிருஷ்ண பக்தர்கள் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. வீட்டுல வந்து எங்க பார்த்தாலும் கிருஷ்ணருடைய போட்டோ எல்லாம் மாட்டி வச்சிருப்பாங்க. ஆனாலும் அவர்கள் வந்து உண்மையான நம்பிக்கையோட அதெல்லாம் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. சோ அத வந்து பெரும்பாலும் வந்து அப்படி கிடையாது, இருக்கிறது இல்ல. சோ அவங்களுக்கு முழு உறுதியும் முழு நம்பிக்கையும் இல்ல. சோ கிருஷ்ண உணர்வை வந்து அவங்க தொடர்ந்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா இல்ல, முடியாது, ரொம்ப கடினம் அப்படின்னு இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லியிருக்கிறாரு. சோ கிருஷ்ண உணர்வுக்கு அனுபவம் உள்ள உணர்விற்கு வரும் சிலர் ஏதாவது உள்நோக்கத்துடன் இதில் ஈடுபடுகின்றனர். அதாவது வேண்டிக்கிட்டு, ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வர்றாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கிருஷ்ண பக்திக்கு வர்றவங்க இருக்காங்க. அப்போ அங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன வேணும், எக்கனாமிக்கல் பெனிஃபிட்ஸ் தான் அவங்களுக்கு வேணும் இல்லைங்களா? அந்த எக்கனாமிக்கல் பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைச்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க, பக்தியை விட்டு அவங்க வந்து பழைய நிலைமைக்கே போயிடுறாங்க. சோ இதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ 3 வகை பிரிவினர்கள் இருக்கிறார்கள். கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி அப்படின்னு மத்தியம பக்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கனிஷ்ட அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் 3ஆம் வகுப்பினர், கடைசியில இருக்கிறவங்க. இவங்களுக்கு வந்து சாஸ்திரத்தை பத்தி தெரியாது, அதுல ஞானம் கிடையாது, அதுல நம்பிக்கையும் கிடையாது. ஆனா பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறதுனால, எளிமையான மனது இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப என்ன சொல்றது எளிமையானவர்கள். அதனால பக்தி பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. இதுதான் வந்து கனிஷ்டா. அடுத்தது வந்து 2ஆம் வகுப்பினர் வந்து சாஸ்திரங்களை புரிஞ்சு வச்சிருக்காங்க, ஓரளவு புரிஞ்சு வச்சிருக்காங்க, ஃபுல்லா கிடையாது. கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதே சிறந்தது அப்படிங்கிற அந்த கருத்துல வந்து அவங்க வந்து உறுதியா இருக்கிறாங்க.
சோ இதுதான் வந்து செகண்ட். சோ இவங்க வந்து மத்திம அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உத்தம அப்படிங்கிறவங்க வந்து சோ நம்பிக்கையால் மட்டுமே கிருஷ்ண உணர்வில் முன்னேற முடியும். நம்பிக்கையின் வளர்ச்சியை பொறுத்தவரை பக்தி தொண்டின் சாஸ்திரங்களை நன்றாக அறிந்தவன் திடமான நம்பிக்கையை அடைகிறான். சோ சாஸ்திரங்கள் எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு, அவங்களோட நம்பிக்கை திடமா இருக்குது. இவங்க வந்து உத்தம அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள், உத்தம பக்தர்கள். சோ இந்த மாதிரி 3 வகையான கிருஷ்ண பக்தர்கள் இருக்காங்க. கிருஷ்ண பக்தியில 3ஆம் நிலையில் இருப்பவர்களை பொறுத்தவரை கிருஷ்ண பக்தி தொண்டு மிகவும் நல்லது என்ற நம்பிக்கை அவனிடம் இருந்த போதிலும் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை முதலிய சாஸ்திரங்களின் பெறப்படும் கிருஷ்ணரை பற்றிய அறிவு அவர்களிடம் இல்லை. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, 3ஆம் தர பக்தர்கள், கனிஷ்ட பக்தர்கள், அவங்க கிட்ட வந்து இத பத்தின அறிவு அவங்களுக்கு இல்ல. சோ அவங்க எதுல வந்து இஷ்டப்படுறாங்க அப்படின்னா கர்ம யோகத்துல இஷ்டப்படுறாங்க. சோ இது செஞ்சா இது கிடைக்கும் அப்படின்ட்டு பாத்தீங்களா, அந்த மாதிரி. சில சமயங்கள்ல வந்து அவங்க வந்து அந்த பாதிப்பு எல்லாம், கர்மயோக பாதிப்பு எல்லாம் நீங்கின உடனே அவங்க வந்து 2ஆம் நிலைக்கு உயர்த்தப்படுகிறார்கள் அப்படின்னு இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதா தன்னோட உரையில சொல்லியிருக்கிறார். சோ நம்பிக்கை அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கிருஷ்ண பக்திக்கு அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு தெரிய வருகிறது. मया तदम् इदं सर्वं जगत् अव्यक्तमूर्तिना मस्तानि सर्वभूतानि न चाहं ते स्वस्थित. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு? புரிகிற மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு அப்படின்னு தோணுது இல்லைங்களா? எல்லா ஜீவன்களிலும் என்னில் இருக்கின்றன அப்படிங்கிறாரு. ஆனால் நான் அவர்களில் இல்லை. ஏன் இல்ல? அவர் தான் எல்லாரோட மனசுலயும் பரமாத்மாவாக இருக்கிறாரே அப்படிங்கிற நினைப்பு இங்க வருது இல்லைங்களா? சரி, நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இதுக்கு போலாம். பரமபுருஷ பகவானை வந்து ஜட புலன்களை கொண்டு உணர முடியாது. நம்முடைய இந்த குறைபாடு உள்ள புலன்களை வச்சுட்டு நம்ம வந்து பகவானை வந்து உணர முடியாது. சோ பரமபுருஷ பகவான் மீது திவ்யமான அன்பினை வளர்த்தவர்கள் அவரை எப்போதும் தனக்குள்ளும் வெளியிலும் காண முடியும். இது என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, பிரம்ம சம்ஹிதையில ஒரு லைன் வருது, பிரேமாஞ்சன சரித பக்தி விலாசனேன சந்த சதைவ கிருதயேஷு விலோகயந்தி அப்படின்னு சொல்றாங்க. பிரேமாஞ்சன சரித பக்தி விலாசனேன அப்படின்னா பிரேமை அப்படிங்கிற அந்த கண்மையை பூசிக்கிட்டு பார்க்கின்ற சாதுக்களுக்கு அவர்கள் பார்க்கின்ற எல்லா விஷயங்களிலுமே கிருஷ்ணர் தெரிகிறாங்களாம். தமக்குள்ளேயும் கிருஷ்ணர் இருக்கிறார், பார்க்கின்ற எல்லா விஷயங்களிலுமே கிருஷ்ணர் தெரிகிறாங்களாம். அதுதான் ஒரு சாதுக்களுக்கு உள்ள விஷயம், ஒரு முக்கியமான குவாலிட்டி அப்படின்னு இங்க சொல்றாங்க. பிரேமாஞ்சன சரித பக்தி விலாசனேன சந்த சதைவ கிருதயேஷு விலோகயந்தி. சோ அந்த பிரேமை அப்படிங்கிற அன்பு, அந்த கலங்கமில்லாத அன்புங்கிற மைய பூசிக்கிட்டு பார்க்கும்போது அந்த சாதுக்களுக்கு அந்த எல்லாவற்றிலும் கிருஷ்ணர் தெரிகிறார். இது சாதாரண மக்களுக்கு தெரிவதில்லை. அவர் எங்கும் நிறைந்து எல்லாவற்றிலும் நுழைந்து இருப்பவராயினும் ஜடப்புலன்களால் அவரை அறிய முடியாது. நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம அவரை பார்க்க முடியுமா? முடியாது. இப்போ நான் வந்து இந்த கண்டி மாலை போட்டிருக்கிறேன். இந்த மாலை எதனால கோர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நமக்கு எல்லாம் தெரியும். ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கயிறுனால. அந்த கயிறு தெரியுதா? தெரியல. அப்போ இந்த மணிகளை எல்லாம் தாங்கி நிற்பது எது? அந்த ஸ்ட்ராங்கான கயிறு தான். அதே மாதிரி இந்த உலகம், பிரபஞ்சம் எல்லாத்தையுமே தாங்கி படைத்து காத்து எல்லாமே பண்றவர் அவர் தான். ஆனா அவர் கண்ணுக்கு தெரியறாரா? இல்ல, தெரியறது கிடையாது. சோ சூத்ரே மணிகனா இவ அப்படின்னு ஒரு ஸ்லோகம் படிச்சோம் நம்ம. நீங்க உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். சோ 7th சாப்டர்ல. சோ அதுதான் இங்க எல்லாவற்றிலும் அவர் நிறைந்திருக்கு. அவர் காற்று மாதிரி எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கிறார். எல்லாமே அவர்னாலதான் நடந்து கொண்டிருக்கிறது. அவ்யக்த மூர்த்தினா அப்படின்னு சொல்லப்படுகிறார். சோ இந்த ஜடப்புலன்களை, குறைபாடு உள்ள நம்முடைய ஜடப்புலன்களை வைத்துக் கொண்டு அவரை வந்து நாம் அறிந்து கொள்ள முடியாது. நாம வந்து பார்க்கலைனா கூட, பார்க்க முடியாட்டி கூட எல்லாமே அவருடைய சக்தியினாலேதான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை.
இருப்பினும் அவர் எங்கும் பரவி இருப்பதால் அவரது தனித்தன்மை இழந்து விட்டதாக முடிவு செய்யக்கூடாது. நான் எங்கும் உள்ளேன், அனைத்தும் என்னில் உள்ளன, ஆனாலும் நான் விலகியுள்ளேன். உதாரணமாக ஒரு மன்னன் வந்து ஆட்சி செய்கிறான் அப்படின்னா மன்னனே எல்லா இடத்துக்குள்ளும் போய் நிக்க முடியாது. அவனுடைய பிரதிநிதிகள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருப்பாங்க. ஒவ்வொரு தனித்தனி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். நம்ம மன்னர் காலத்துக்கு போக வேண்டாம், இப்ப இருக்கிற காலத்துக்கே வருவோம். இப்ப மத்திய அரசு இருக்கிறது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவங்களே போய் போய் எல்லாமே பார்த்து பார்த்து செய்ய முடியாது. அதுக்காக ஒரு சிஎம் நியமிச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அதையெல்லாம் பாத்துக்கிறதுக்கு அவங்களே தனிப்பட்ட நபரா போய் நிக்கணும், பிரதமர் மோடியே வந்து நிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவருடைய பிரதிநிதிகள் அதுக்காக வந்து எல்லா வேலைகளையும் வந்து அவங்க வந்து செய்வாங்க. சோ அவருடைய சக்தியின் பரவலால் படைப்பு உண்டாகிறது, பகவானுடைய சக்தியினுடைய பரவலால். சோ நாம் காணும் தோற்றங்கள் மட்டுமன்றி ஜட உலகத்திலும் ஆன்மீக உலகத்திலும் அனைத்துமே பகவானுடைய சக்தியையே வந்து சார்ந்து இருக்கின்றன அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தில மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். அவரே சொல்லியிருக்கிறார், எல்லாவற்றிற்கும் விதையளிக்கும் தந்தை நான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? நானேதான் பீஜம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் தந்தை அப்படின்னா தாய் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பிரகிருதி, அதாவது இந்த இயற்கை. இந்த இயற்கை தான் வந்து நம்மளுடைய தாயாகவும் இருக்கிறது. அந்த இயற்கை யார் அப்படின்னா அதுவும் பகவானுடைய சக்தி தான். அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க 5, 6 2 ஸ்லோகங்கள் கொடுத்திருக்காங்க. நான் ரெண்டையுமே படிக்கிறேன். நஷமஸ்தானி பூதானி பஸ்யமே யோகம் ஐஸ்வரம் பூத ப்ரோன்னச்ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவன. 6வது ஸ்லோகம். यदा काशन्दितो नित्यं वायु सर्वत्र को महान् तदा सर्वाणि भूतानि मस्तानि உபதாரய. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிறைவேற்றிருக்கவில்லை. எனது யோக ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும் எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும் நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். நான் தான் எல்லாத்தையுமே படைக்கிறேன். நான் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சு இருக்கிறேன். ஆனால் பகவான் வந்து அதுல எதிலுமே ஈடுபடாமல் தனித்து இருக்கிறார், சுதந்திரமானவராக இருக்கிறார். அந்த அவர் படைக்கிற ஒரு பிரபஞ்சத்தினுடைய ஒரு பகுதி வந்து பகவான் கிடையாது அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையில வந்து என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப வந்து அட்லஸ் பார்த்திருக்கீங்களா? ஒரு சைக்கிளோட அந்த ஒரு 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 ஆள் வந்து ரொம்ப பெரிய ஒரு முதுகுல வந்து ஒரு பெரிய பூலோகத்தை வந்து தூக்கிட்டு நின்னுட்டு இருப்பார். இப்படி குனிஞ்சு நின்னுட்டு இருப்பார். சரி, நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? அந்த படைக்கப்பட்ட இவ்வுலகத்தினை தாங்கிக் கொண்டுள்ள கிருஷ்ணரது செயல் அந்த சித்திரத்துடன் ஒப்பிடக்கூடாது. சில பேர் வந்து அதோட ஒப்பிட்டாங்க. அப்ப வந்து சில பிரபுபாதர் ஒப்பிடக்கூடாது. ஏன்னா பகவானுடைய சக்திகள் வந்து எல்லா விஷயங்களையும் இப்படி டக் டக் டக்குன்னு ஒரு சுவிட்ச் போடுற மாதிரி செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவர் எந்த செயலையுமே வந்து செய்வது கிடையாது. அதனால அட்லஸோட வந்து பகவானை ஒப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாரு. அனைத்தும் எனது அச்சிந்திய சக்தியின் அமைந்திருந்தும் பரமபுருஷ பகவானால் நான் விலகி இருக்கிறேன், தனித்தே இருக்கிறேன். அவருடைய அச்சிந்திய சக்தி அப்படின்னா கற்பனைக்கு எட்டாத சக்தி. நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது அவருடைய சக்திகளை. சோ அந்த சக்திகள் தான் வந்து எல்லாத்தையும் தாங்கி இருக்கிறது அப்படிங்கிறார் பகவான். சோ அவருடைய பல்வேறு திறன் வாய்ந்த சக்திகள் நம்ம என்ன பார்க்கிறோம்? நீரின் சுவையாக இருந்தார், நெருப்பினுடைய அந்த ஹீட்டாக இருந்தார், சூரிய சந்திரர்களின் ஒளியாக இருந்தார், ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் நிறைய நிறைய பேருடைய திறமைகளாக இருந்தார். அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். சோ அந்த மாதிரி நிறைய சக்திகளாக அவர் இருக்கிறார். சோ இந்த விதமாகத்தான் பகவானை பரமபுருஷனை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏதேனும் செய்ய நினைக்கலாம், அதில் பற்பல இடையூறுகள் இருக்கும். சில சமயங்கள் நாம நினைக்கிறத செய்ய முடியாம கூட போகலாம். ஆனால் கிருஷ்ணர் வந்து ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டா அது வந்து பக்குவமாக நிறைவேறிவிடும். சோ அதுக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்னா
இப்போ டிசம்பர் மாசம், இந்த மாசத்துல மாம்பழம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா, இப்ப இன்டர்நேஷனல் மார்க்கெட் வந்துருச்சு, அதனால அதோட கம்பேர் பண்ண வேண்டாம். இப்ப சும்மா சாதாரண சமயத்துல அது வந்து மே மாசம் வெயில் காலத்துலதான் கிடைக்கும். ஆனா பகவான் நினைச்சா எதை வேணா எப்படி வேணா கொண்டு வருவார் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நொடியில கோவர்த்தன மலைய சுண்டு விரல்ல தூக்கி நிறுத்தினார். பூதனையை வந்து வதம் செய்தார் இல்லைங்களா? பகாசுரன் எல்லா எந்தெந்த அசுரர்கள் எல்லாம் வந்தார்களோ அவர்களை எல்லாம் அந்த சின்ன வயசுலயே வதம் செய்தார். இதெல்லாம் மத்தவங்களால முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. சோ அவர் என்ன வேணா அவர் நினைக்கிறது என்னவோ அதை வந்து செய்து முடித்து வருவார். அவருடைய சக்திகள் வந்து அவ்வளவு பலம் வாய்ந்தது. பகவான் ஒரே சமயத்தில் அனைத்திலும் வீற்றுள்ளார். இருப்பினும் அவர் தனிப்பட்ட நபராகவும் இருக்கிறார். பகவான் ஒரே சமயத்தில் அப்படின்னா எல்லாரோட மனசுலயும் பரமாத்மாவா இருக்கிறார். அங்கே கோலோகத்திலே இருந்து கொண்டு அவருடைய லீலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். சோ இத வந்து சாதாரண ஒரு மனிதன் வந்து புரிந்து கொள்ள முடியாது. இந்த பௌதீகத்திலிருந்து அவர் வேறுபட்டவராக இருக்கிறார். ஆனாலும் கூட இந்த பௌதீகம் அனைத்துமே வந்து அவரையே டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. இதுவே வந்து யோக ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுதான் பகவான் யோக ஐஸ்வர்யம் அப்படின்னா பகவானுடைய யோக சக்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அடுத்த ஸ்லோகம், யதா காசஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோமகான் ததா சர்வாணி பூதானி வஸ்தானி உபதாரய. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அதுபோலவே படைக்கப்பட்ட அனைத்தையும் என்னுள் அமைந்துள்ளதை அறிவாயாக. முதல் சொன்ன ஸ்லோகத்தையே இப்ப ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றார் பகவான். எப்படி என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா ஒரு பலத்த காற்று, அந்த காற்று எப்படி ஆகாயத்துல நிறைந்து இருக்கிறது அந்த மாதிரிதான் நான் வந்து நிறைஞ்சிருக்கிறேன். அது போலதான் படைக்கப்பட்ட அனைத்துமே என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. சோ எல்லாமே எனக்குள்ள அடங்கி இருக்கு அப்படிங்கிறாரு. இப்போ பிரளயம் நடக்குதும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து பகவானுடைய அந்த வயிற்றிலே போய் ஒன்றி விடுவோம். அப்ப மறுபடியும் படைப்பு ஆரம்பிக்கும் போது மறுபடியும் நாம் படைக்கப்படுகிறோம். சோ அனைத்தும் என்னுள் அமைந்துள்ளதை எப்படி நம்ம உள்ள போறோமோ அப்படியே நம்ம வந்து வெளியில வருவோம். ஸ்ரீல பிரபுபாதர் இதுக்கு என்ன உரை எழுதுறார் அப்படிங்கறத நம்ம இங்க பார்க்கலாம். நாம் காணக்கூடிய தோற்றங்கள்ல மிகவும் பெரியது ஆகாயம். அந்த ஆகாயத்தினுடைய மிகப்பெரிய பிரபஞ்ச தோற்றம் காற்று. அந்த காற்றின் அசைவுகள் அசைவுகள் எல்லா அசைவுகளையும் உண்டாக்குவது காற்று தான். சோ காற்று பிரம்மாண்டமாக உள்ள போதிலும் அது எங்க இருக்குது? அந்த ஆகாயத்துக்குள்ளதான் இருக்குது. சோ ஆகாயத்தின் எல்லைகளை தாண்டுவது இல்லை. அற்புதமான பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் இறைவனின் பரம இச்சையினாலேயே இயங்குகிறது. அந்த காற்று அசையணும்னா கூட பகவானுடைய கட்டளை இருந்தாதான் அது அசையும். சோ பகவானுடைய இச்சைக்கு கட்டுப்பட்டுதான் அது செயல்படணும். பகவானோட விருப்பம் இல்லாம ஒரு புல்லு கூட வந்து அசைக்க முடியாது. சோ எல்லாமே அவருடைய விருப்பப்படியே படைக்கப்படுகின்றன, காக்கப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன. ஆனாலும் அவர் இவற்றிலிருந்து எல்லாம் விலகி இருக்கிறார். சோ காற்றின் செயல்களிலிருந்து ஆகாயம் எப்படி தனித்து இருக்கிறதோ அந்த மாதிரி அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பதம் 7. சர்வபூதானி கௌந்தேய பிரகிருதிம் யாந்தி மாமிகாம் கல்பக்ஷயே புனஸ்தானி கல்பாதவ் விஷ்ணுஜாமகம். சோ என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். கொஞ்சம் மறைஞ்சிருக்கு, நான் புக்கை பார்த்து படிக்கிறேன். குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜடத்தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன் அப்படிங்கிறார் பகவான். சோ கல்பம் அப்படின்னா பிரம்மாவின் மரணத்தின் போது, பிரம்மா தெரியும் இல்லைங்களா, 100 வருடம் அவருடைய ஆயுட்காலம் நம்ம பார்த்தோம், ரொம்ப ரொம்ப நீண்டது. அந்த மாதிரி ஒரு 100 வருடங்கள் அவர் வந்து வாழ்ந்து இறக்கும் போது அந்த இறப்பு தான் வந்து ஒரு கல்பம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இறக்கும் போது என்ன நடக்கிறது? பிரளயம் நடக்கிறது. அந்த மாதிரி பிரளயம் நடக்கும் போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜடத்தோற்றம் முழுவதுமே அழிக்கப்படுகிறது. சோ அந்த அழிக்கப்பட்டு எல்லாமே எங்க போய் சேருது? பகவானுடைய திருவயிற்றிலே போய் சேர்கிறது.
அப்போ பிரம்மாவினுடைய அடுத்த பகல் ஆரம்பிக்கும் போது அந்த என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம எந்தெந்த யார் யார் எப்படி போய் உள்ள போனாங்களோ அதே ஸ்டேஜ்லயே வந்து பகவானுடைய திருவயிற்றிலே இருந்து மீண்டும் படைக்கப்படுகிறார்கள். இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. சோ ஒரு நான் இது எல்லாமே யாருடைய இச்சையால் நடக்கிறது? பகவானுடைய இச்சையால் தான் நடக்கிறது. இந்த பிரளயம் உண்டாவது, படைப்பது எல்லாமே. சோ இந்த பிரம்மாவுக்கு இந்த படைப்பை வந்து சொல்லிக் கொடுத்தவர், படைக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் கொடுத்து உதவினவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். அப்போ யார் வந்து மூல காரணம்? பகவான். பிரம்மா படைச்சா கூட இப்படி படை அப்படின்னு அவருடைய சூப்பர்விஷன்ல எல்லாமே நடக்கிறது. அதுதான் வந்து இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பதம் 8ல பிரகிருதிம் ஸ்வாம் அவஸ்தப்ய விஸ்ருஜாமி புன புன ஊதக்ராமம் இமம் கிருஷ்ணம் அவசம் பிரகிருதேர்வசாத். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு எனது விருப்பப்படி அது அழிக்கப்படுகிறது. சோ பகவானுடைய இச்சையினாலேயே வந்து இது படைக்கப்படுகிறது, மீண்டும் அழிக்கப்படுகிறது. பகவானுடைய முதல் புருஷ அவதாரம் யாரு அப்படின்னு கேட்டா மகாவிஷ்ணு. அதனுள்ளே நுழைகிறார். காரணக்கடலில் படுத்துகிற காரணோதய சாயி விஷ்ணு அப்படின்னு நம்ம அந்த கோலோகா சாட் பார்க்கும்போது பார்த்தோம். அவர் தான் வந்து முதல் புருஷ அவதாரத்துல முதல். சோ அவர் வந்து எண்ணற்ற அண்டங்களை படைக்கிறார். அந்த கோல்டன் கலர்ல பால்ஸ் இல்லைங்களா, அவருடைய அந்த மயிர் கண்கள்ல இருந்து நிறைய பிரபஞ்சங்கள் வந்து வெளிவந்திருக்கும். அந்த கோலோக சாட்டை நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. அந்த கோல்டன் கலர் பால்ஸ்னா அவருடைய அந்த பிரபஞ்சங்கள் நிறைய வெளியில வந்திருக்கும். அவை ஒவ்வொன்றிலும் அவர் மீண்டும் கர்ப்போதக சாயி விஷ்ணுவாக நுழைகிறார். காரணோதக சாயி விஷ்ணுவாக அவர் வந்தார். அப்புறம் பிரபஞ்சங்களை படைத்தார். அந்த பிரபஞ்சங்களுக்குள்ள ஒரு விஷ்ணு நுழைகிறார். அவர் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு. ஒவ்வொரு பிரபஞ்சமும் வந்து இப்படிதான் படைக்கப்படுகிறது. அப்போ அவர் மீண்டும் வந்து க்ஷீரோதகசாயி விஷ்ணுவாக விரிவடைகிறார். அந்த விஷ்ணு மிகவும் நுண்ணிய அணுவிற்குள்ளும் நுழைகிறார். சோ ஒவ்வொரு சின்ன சின்ன அணுவுக்குள்ளேயும் வந்து நுழைகிறார். அவர் தான் நம்ம மனசுல பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். சோ இதுதான் வந்து ஜடசக்தி மகதத்துவம் எப்படி வந்து படைக்கப்படுகிறது அப்படின்ட்டு. சோ இதன் மூலம் ஜட உலகின் செயல்கள் தொடங்குகின்றன. இப்ப எல்லாம் படைச்சாச்சு, இப்ப செயல்கள் தொடங்குகின்றன. சோ இவ்வாறாக பல்வேறு உயிரினங்களின் இயக்கங்கள் படைப்பின் ஆரம்ப காலத்திலேயே தொடங்குகின்றன. அவை பரிணமிப்பவை அல்ல. பிரபஞ்சம் படைக்கப்பட்ட போதே பல்வேறு உயிரினங்களும் உடனடியாக படைக்கப்பட்டன. மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் என அனைத்தும் ஒரே நேரத்தில் படைக்கப்படுகின்றன. ஏனெனில் முந்தைய பிரளயத்தின் போது குறிப்பிட்ட ஜீவாத்மாவின் விருப்பம் என்னவோ அதற்கேற்பவே அவன் மீண்டும் தோன்றுகின்றான். சோ அவன் என்ன மாதிரி இஷ்டப்பட்டானோ அதுக்கேற்ற மாதிரிதான் மறுபடியும் தோன்றுகின்றான். இப்போ வந்து டார்வின் தியரி அப்படிங்கறதுல இருந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவினுடைய இந்த எண்ணம் வந்து வேறுபடுகிறது. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செல் உயிரினம், ஒன் செல் இருக்கு. அதுல இருந்து 2 செல் பரிணமிச்சுது. அதுல இருந்து வந்து மேல மேல குரங்கில் இருந்து பிறந்தவன் மனிதன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் அமீபா, அதுக்கப்புறம் நீர்வாழ் உயிரினங்கள், அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தா. அடுத்தடுத்து அதுல இருந்துதான் இது வந்துச்சு, இதுல இருந்துதான் இது வந்துச்சு அப்படின்னு. ஆனா ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு, அப்படி கிடையாது, எல்லாமே இருந்துச்சு. 84 லட்சம் உயிரினங்கள் இருந்துச்சு. என்னென்ன 84 லட்சம் அப்படின்னு கேட்டனா, மீன் வகைகள் வந்து 9 லட்சம், தாவர வகைகள் வந்து 20 லட்சம், பூச்சி வகைகள் வந்து 11 லட்சம், பறவைகள் வந்து 10 லட்சம் வகைகள், மிருகங்கள் வந்து 30 லட்சம் வகைகள், மனிதர்கள் வந்து 4 லட்சம் வகைகள். மொத்தத்தையும் கூட்டி பார்த்தா 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கிறது. இந்த 84 லட்சமும் ஒன்னிலிருந்து இன்னொன்னு உருவாகல, எல்லாமே வந்து இருந்துச்சு, அப்படியேதான் இருந்துச்சு. எப்படி வந்து பகவானுடைய வயிற்றுக்குள்ள போய் ஒன்றினோமோ அப்படியே நம்ம வந்து திரும்ப வந்தோம் அப்படிங்கறத ஸ்ரீல பிரபுபாதா இங்க வந்து சொல்றாரு. அப்போ டார்வின் தியரி வந்து இங்கே மாறுபட்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து வந்து நச்சமாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேசு கர்மசு
தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதீக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன் அப்படின்னு சொல்றார் ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில. செயல்களிலிருந்து விலகி இருக்கிறேன் அப்படின்னா அவர் பௌதீக செயல்களிலிருந்து தான் விலகி இருக்கிறார். ஆன்மீகத்துல அவர் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய லீலா வினோதங்களிலே அவர் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார். பிரம்ம சம்ஹிதை என்ன சொல்கிறதுன்னா, ஆத்மா ராமஸ்ய தஸ்யாஸ்தி பிரகிருத்யா ந சமாகம. அதாவது நித்தியமான ஆனந்தமான ஆன்மீக செயல்கள் அவர் எப்போதும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஜெயட செயல்களை பொறுத்தவரைதான் அவர் எதுவுமே செய்வது கிடையாது. பௌதிகத்துல அவருக்கு சம்பந்தமே இல்லை, அதனால அவர் அங்க எதுவுமே செய்யறது கிடையாது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீதிபதி இருக்கிறாரு. அவர் அவர் நிறைய வழக்குகள் வருகிறது. சிலருக்கு அந்த வழக்குகளை விசாரித்து சிலருக்கு மரண தண்டனை கொடுக்கிறார். மத்தவங்களுக்கு வேற சிலருக்கு சிறையில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. உங்களுக்கு இத்தனை மாசம் இத்தனை வருஷம் சிறையில போடுங்க அப்படின்றாரு. சிலருக்கு அவர்களுடைய இழந்த சொத்தை மீட்டு கொடுக்கிறார். ஆனாலும் அவர் நடுநிலையில் இருக்கிறார். அவருக்கு இதுல எந்த லாப நஷ்டங்களும் கிடையாது. அதுதான் அது மாதிரிதான் தனக்கு அதிகாரம் உள்ள போதிலும் கடவுள் எப்போதுமே நடுநிலையாக இருக்கிறார். அதுதான் இந்த ஸ்லோகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எனக்கு பௌதீக செயல்கள்ல சம்பந்தம் இல்ல, ஆன்மீக செயல்கள்ல தான் பகவான் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவர் ஆத்மாராமா. ஆத்மாராமா அப்படின்னா அவருக்கு தேவையானது எல்லாமே அவருக்குள்ளே இருந்தே அவருக்கு கிடைத்து விடுகிறது. அதனால அவருக்கு வெளியிலே இருந்து எதுவும் தேவையில்லை, எந்த செயல்களும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அவர் செயலற்றவர்னு சொல்லிடக்கூடாது. அவர் லீலா வினோதங்கள்ல ஆத்ம உலகத்துல அவர் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு தான் இந்த ஸ்லோகம் நமக்கு அறிவுறுத்துகிறது. மயாக்ஷேன பிரகிருதி சூயதே சராசனம் கேதுநானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. சோ பகவானுடைய சக்திகள்ல ஒன்றுதான் இந்த இயற்கை பிரகிருதி. சோ அது பகவானுடைய மேற்பார்வையின் கீழே தான் செயல்படுகிறது. அவர் தான் சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அப்படி பார்த்து அவருடைய சூப்பர்விஷன் கீழே இயற்கை எதெல்லாம் பண்ணுகிறது அப்படின்னா, அசைகின்றவற்றை எல்லாம் படைக்கிறது, அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. இந்த மாதிரி எல்லாவற்றையும் அந்த பிரகிருதி படைத்துக் கொண்டிருக்கிறது பகவானுடைய மேற்பார்வையில. இப்படி படைச்சிட்டு இருக்கும் போது பிரளயம் வரும்போது அது மீண்டும் அழிக்கப்படுகிறது. அப்புறம் பகவான் எப்போ நினைக்கிறாரோ அது மீண்டும் படைக்கப்படுகிறது. அதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கிறது. சோ எல்லாத்துல இருந்தும் பகவான் விலகி இருந்தாலும் கூட பகவான் தான் இதுக்கெல்லாம் இயக்குனராக இருக்கிறார். சோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம சொல்லியிருக்கிறார். அவர் சொல்றாரு இல்லைங்களா, நான் எல்லாத்துல இருந்து விலகி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் இதையெல்லாம் இயக்குபவர் யார் அப்படின்னு கேட்டா பரமபுருஷ பகவான் தான். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி வாசனையுள்ள மலர் ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய வாசனை கண்டிப்பாக நம்மளுடைய நாசியை அடையும். நம்ம அதை உணருவோம் இல்லைங்களா. ஆனாலும் நுகர்ச்சியும் மலரும் ஒன்றிலிருந்து வேறுபட்டவை. அப்போ பூவும் அந்த மனமும் ஒன்றா அப்படின்னு கேட்டா வேற வேற. சோ அதே மாதிரிதான் இந்த ஜட உலக தொடர்பிற்கும் பரமபுருஷ பகவானுக்கும் அதே என்ன வேற வேற எப்படி இது இருக்கோ பாகுபாடு இருக்கிறதோ அதேதான் இங்கேயும் பகவானுக்கும் இந்த ஜட உலகம் வேறுபாடு இருக்கிறது. எப்படி பூவுக்கும் மனமுத்துக்கும் வேறுபாடு இருக்கிறதோ, பூ வேற மனம் வேற இல்லைங்களா. சோ அவர் செய்ய வேண்டியது எதுவுமே கிடையாது. அவருடைய பார்வையினாலேயே, அவர் பார்க்கின்ற ஒரு பார்வையினாலேயே எல்லாவற்றையும் படைத்து விடுகிறார். சுருக்கமா சொன்னா பரமபுருஷ பகவானுடைய மேற்பார்வை இல்லாம ஜட இயற்கையால் ஒன்னும் செய்ய முடியாது. பகவான் அந்த சக்தியை கொடுத்தா மட்டும்தான் ஜட இயற்கை செயல்பட முடியும். பகவான் அந்த சக்தியை அந்த இயற்கைக்கு கொடுக்கல அப்படின்னா இந்த இயற்கையினாலே எதையுமே படைக்க முடியாது. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவஜானந்தி மாமூடா மனுஷிம் தனும் ஆசிரிதம்
பரம் பாவமஜானந்தோ மமபூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றார்கள். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அறியார்கள். சோ பகவான் ஒரு மனித ரூபத்துல வரும்போது அவரை எல்லாருமே ஏளனம் செய்கின்றார்கள். அவர் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிறார். சோ அதுதான் இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உரிமையாளன். சோ பகவான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளன். அத அவர்கள் ஒத்துக்கொள்வது கிடையாது. அவங்களுக்கு அவங்க அஞ்ஞானத்துல இருக்கிறாங்க. அதனால அவங்க சரிவர புரிந்துக்கிறது கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லி இருக்கிறார். சோ நம்ம எல்லாருமே ஆளுநர்கள் தான் இல்லைங்களா, ஈஸ்வரர்கள். சோ நம்ம எல்லாருமே ஒருவரை விட மற்றவர் சிறந்தவராக உள்ளனர். ஜட உலகில நிர்வாகத்துல நாம் ஒரு அலுவலரை காண்கிறோம், ஒரு காரியதர்சி. அவருக்கு மேல ஒருத்தர், அவருக்கு மேல ஒருத்தர். அப்போ ஒருத்தர் இன்னொருத்தருக்கு நம்ம சேவை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஒருத்தரும் நம்ம ஆள்பவர்கள் தான். இருப்பினும் ஒருவர் மற்றவரால் ஆளப்படுகிறார். ஒருத்தர் இன்னொருத்தனால ஆளப்படுகிறோம், ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்போ இவன் எல்லா ஆளுநர்களுக்கும் பரம ஆளுநர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரம ஆளுநர் பகவான் கிருஷ்ணர் தான். இந்த ஜட உலகை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆன்மீக உலகத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, நிறைய ஆளுநர்கள் இருந்தாலும் பரம ஆளுநர் அப்படிங்கிறவர் பகவான் மட்டும்தான். அதுதான் இங்க இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அவரது உடல் இங்கு மானுஷ்யம் என்று கூறப்படுகிறது. சோ அவர் ஒரு மனிதரை போல, அர்ஜுனரின் நண்பரை போல, குருச்சேத்திர யுத்தத்திலே கலந்து கொண்டுள்ள ஒரு அரசியல்வாதியை போல செயல்படுகிறார். சோ இங்க அவர் ஒரு மனிதனாக செயல்படுகிறார். நித்தியமான அறிவுடன் ஆனந்த ரூபமாக விளங்கும் பரமபுருஷ பகவானுக்கு அந்த மாதிரி பகவான் மனுஷ ரூபத்திலே வரும்போது துரியோதனன் இருந்தான், துச்சாதனன் இருந்தான் இல்லைங்களா, சிசுபாலன் இருந்தான். எல்லாருமே பகவானை பார்த்து பொறாமப்பட்டாங்க. பகவான கேலியும் கிண்டலும் பண்ணி பேசினாங்க. யாராவது பகவான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டா புரிஞ்சுக்கல. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணரிடம் சரணடையும் ஆத்மாவினால் ஜடசக்தியின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட முடியும் என்றால் இந்த முழு பிரபஞ்சத்தையும் படைத்து அழிக்கக்கூடிய பரமபுருஷர் எவ்வாறு நம்மை போன்ற ஜட உடலை உடையவராக இருக்க முடியும்? சோ பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு முக்தியை கொடுக்கிறார். அப்படி முக்தியை கொடுக்கிறவர் எப்படி ஒரு பௌதீக உடலை உடைய ஒரு மனிதராக இருக்க முடியும்? கண்டிப்பா அவருடைய உடல் ஆன்மீகமானது. அவர் அழிவற்றவர். சோ இது முக்தியையே கொடுக்கக்கூடியவர். சோ அவர் நிஜமாக அவருடைய விரிவங்கமாக தான் இங்க வந்திருக்கிறாரே ஒழிய அவர் மனிதர் கிடையாது அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கும் அவருக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. முக்தியையே அளிக்கக்கூடியவர் எப்படி மனிதராக இருக்க முடியும்? நம்முடைய உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது, அவருடைய உடம்பு ஆன்மீகமானது. இந்த மாதிரி நமக்கும் அவருக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா நம்ம அப்படி இருந்தும் கூட அதை நம்பாத மூடர்கள் பகவான் மனித உருவிலே வரும்போது ஏளனம் செய்கிறார்கள் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சக்திக்கு மீறி நிறைய செயல்களை செய்தார் இல்லைங்களா? அது நம்மளுக்கு எல்லாம் தெரியும். எத்தனை பேரை அவர் வதம் செய்தார், கோவர்தன மலையை ஒரு சுண்டு விரலால தூக்கினார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் ஒரு சாதாரண மனிதரால செய்ய முடியுமா? விஸ்வரூபம் காமிச்சார். அதையெல்லாம் சாதாரண மனிதர்களால செய்யவே முடியாது. சோ அவருடைய ஆன்மீகம், பௌதீகம் ரெண்டுமே அவருடைய சுய விரிவுகள் மூலமாக அவரே தனிப்பட்ட நபராக எல்லா இடத்திலும் செய்யவும் அவசியம் கிடையாது. எல்லா லீலைகளையும் அவருடைய சக்திகள் இருக்கிறது. அந்த சக்திகளே போதும். அவரே தனிப்பட்ட முறையில் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தவராக இருந்தாலும் அவர் மனித உறவில் தோன்றும் போது அவரை ஏளனம் செய்கிறார்கள். मोहा समोह कर्माणो मोहज्ञान विसेदस ராட்சசீம் ஆசுரீம் செய்வ பிரகிருதி மோகினீம் சிதா. இவ்வாறு குழம்பியவர்கள், அதாவது குழம்பி இருக்காங்க பாத்தீங்களா, பகவான்னு தெரியாம
மூடர்களாக, முட்டாள்களாக, அஞ்ஞானத்துல இருக்கிறவங்க அவங்களதான் குழம்பியவர்கள். ராட்சசத்தனமான கருத்துக்கள்னாலும் நாத்திக கருத்துகளாலும் கவரப்படுகின்றன. அவங்க வந்து டைவர்ட் ஆகி போறாங்க. கிருஷ்ண பக்தியிலிருந்து டைவர்ட் ஆகி வேற விஷயங்கள்ல ஆர்வமா இருக்கிறாங்க. அந்த மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் அனைத்தும் தோல்வியடைகின்றன. அவங்க எங்க போய் எந்த விதமான பக்தி செஞ்சாலுமே அது தோல்விதான் அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கிறது. இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தங்களை வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு, ஆனா கிருஷ்ணரை வந்து பகவான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு ஏத்துக்கிறது கிடையாது. ஆனா முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்லும் அந்த பழத்தை வந்து அவர்கள் ஒருபோதும் சுவைக்க முடியாது. கிருஷ்ணரை வந்து முழுமுதற் கடவுளா ஏத்துக்கல, ஆனா கிருஷ்ண பக்தர்னு வெளியில சொல்லிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு முக்தி கிடைக்குமா? பகவானை நேரடியா பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா? அந்த பழத்தை, முக்தி என்னும் பழத்தை சுவைக்க முடியுமா அப்படின்னா முடியாது அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லியிருக்கிறார். சோ அவரை ஒரு சாதாரண மனிதராக கருதுவது மிக மிக பெரிய குற்றம். சோ கிருஷ்ணருடைய தேகத்தை பௌதீகமாக கருதுபவன் ஸ்ருதி, ஸ்மிருதி, சடங்குகள் மற்றும் செயல்களிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். யாரேனும் அத்தகையவனது முகத்தை தற்செயலாக காண நேரிட்டால், கிருஷ்ணரை வந்து வணங்காம, கிருஷ்ணரை மனசுக்குள்ள தெய்வமா நினைக்காம வெளியில மட்டும் வெளிவேஷம் போடுறான் பாத்தீங்களா கிருஷ்ண பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு, அவனை எங்க பார்த்தாலுமே நம்ம என்ன பண்ணணுமா? கங்கையில போய் நீராடணுமா? ஏன்னா அவ்வளவு பெரிய பாவம் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிரகத் விஷ்ணு ஸ்ருதி அப்படிங்கிற நூல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ முகத்தை தற்செயலாக காண நேரிட்டால் கூட அந்த பாதிப்பிலிருந்து அந்த இம்பாக்ட் நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சா நம்ம போய் கங்கையில வந்து நீராடிடணும் அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இரண்ட பகுதிகளுக்கு தான் வந்து அவர்கள் அடுத்த பிறவி இருக்கும். ஒரு மிருகங்களாக அந்த மாதிரியான பிறவிகள் தான் வந்து அவங்க எடுப்பாங்க அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதா பஜன் அனன்ய மனசோ நாத்வா பூதாதிம் அவ்யயம். பிதாவின் மகனே, குழப்படம் அடையாத மகாத்மாக்கள். இப்ப வந்து முட்டாள்கள் எல்லாம் என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க, அஞ்ஞானத்துல இருக்கிறவங்க. இப்ப மகாத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பகவான் சொல்ல போறார். சோ குழப்பமடையாத மகாத்மாக்கள் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். சோ அந்த ப்ரொடெக்டிவ், அந்த இதுல ப்ரொடெக்ஷன்ல இருக்கிறாங்க அந்த மகாத்மாக்கள். பகவானை மனதார நம்புகிறவர்கள். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். அவங்க வந்து பகவானே எல்லாத்துக்கும் மூல காரணம், சோர்ஸ், ஆதி புருஷன் அப்படின்னு நம்புறாங்க. பகவானுக்கு அழிவே இல்லை அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப நம்பிக்கையோட இருக்கிறாங்க. சோ டிவோஷனல் சர்வீஸ் அந்த நம்பிக்கையோட எனக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு பகவான். இங்கே ஸ்ரீல பிரபுபாதர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து மகாத்மாக்கள்னு சொல்லப்படுகிறவர் யார் அப்படின்னா, அவங்க செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ். அவங்க தெய்வீகமான உன்னத நிலையை அடைந்தவர்கள். சோ அவங்க புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் சரணடைந்தவர்கள். ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டிலே இருந்து, அவங்களுக்கு 3 குணங்கள் கிடையாது, அவங்க சுத்த சத்தத்துல இருக்காங்க. சோ இந்த ஜட உலகிலிருந்து, ஜட உலகினுடைய அந்த கட்டுப்பாட்டிலிருந்து, அந்த மாயா சக்தியிலிருந்து அவர்கள் விடுபட்டவர்கள். சோ சோ இதுதான் வந்து ஒரு மகாத்மாவுக்கான ஒரு தகுதி. மகாத்மா தன்னுடைய கவனத்தை வந்து கிருஷ்ணரிடமிருந்து திசை திருப்புவதே கிடையாது. எல்லாமே கிருஷ்ணர் தான். சோ மகாத்மா தூய பக்தர்களான மத்த மகாத்மாக்களுடன் உறவிலே இருக்கிறார்கள், அதாவது சங்கத்திலே இருக்கிறார்கள். அந்த சங்கத்திலே இருக்கிறதுனால அவர்கள் முன்னேறுகிறார்கள். சோ பக்தர்கள் கிருஷ்ணரது இதர ரூபத்திலும், அதாவது 4 கைகளை கொண்ட மகாவிஷ்ணு போன்ற ரூபத்திலும் கூட கவரப்படுவதில்லை. என்னது சில பிரபுபாதா சொன்னாரே அன்னைக்கு, பகவானுடைய பக்தர்கள் வந்து
அவங்களுக்கு இஷ்டப்பட்ட ரூபத்திலே வந்து பகவானை வந்து வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்வர்கள் அந்தந்த வைகுண்டங்களுக்கு போய் சேர்வார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீராமரை கும்பிட்டா அவருடைய வைகுண்டத்துக்கு போலாம், நாராயணரை கும்பிட்டா அவருடைய வைகுண்டத்துக்கு போலாம், நரசிம்மரை கும்பிட்டா அவருடைய வைகுண்டத்துக்கு போலாம் அப்படின்னு சொன்ன ஸ்ரீல பிரபுபாதர் இப்ப என்ன சொல்றாரு, 4 கைகளை கொண்ட அந்த மகாத்மாக்கள் பக்தர்கள் கிருஷ்ணரது இதர ரூபத்திலும், அதாவது 4 கைகளை கொண்ட மகாவிஷ்ணு போன்ற ரூபத்திலும் கூட கவரப்படுவதில்லை அப்படின்னு சொன்னா, இது கௌடிய சம்பிரதாயத்துல இருக்கிறவங்க ஃபாலோ பண்றது. அவங்க வந்து நாராயணரையோ நரசிம்மரையோ ராமரையோ வணங்குவதில்லை. அவங்க 2 கைகளோட அந்த சாமசுந்தர ரூபம், புல்லாங்குழல வச்சு உடம்புல 3 வளைவுகளோட நிக்கிறார் பாத்தீங்களா, அந்த சாமரு சுந்தர ரூபத்திலேதான் கவரப்படுகிறார்கள். அதிலே கவர்ச்சி மிக உண்டாகி அவர்கள் அந்த பகவானுடைய அந்த ரூபத்தை மட்டுமே வந்து வணங்குகிறார்கள். யாரு? கௌடிய பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்திலே, மத்த சம்பிரதாயத்திலே இருக்கிறவர்கள். சோ கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணரை மட்டுமே தியானிக்கின்றார்கள். அவர்கள் எப்போதும் கிருஷ்ண பகவானது உணவில் வலுவாத தொண்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சோ பகவானுக்கு அந்த மாதிரி ஒரு பக்தி செய்துட்டு இருக்கிறாங்க. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஷ்டுடவ்ருதா நமஸ்யந்தஸ்ய மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. சததம் கீர்த்தயந்தோ மாம், எப்போதும் எனது புகழை பாடிக்கொண்டு அப்படிங்கிறாரு. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். சோ மகாத்மாக்களை பத்தி மறுபடியும் சொல்றார். என்ன பண்றாங்க மகாத்மாக்கள்? என்னுடைய புகழை எப்போதும் பாடிக்கொண்டு, சததம் கீர்த்தயந்தோமா, எப்போதும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கோயிலுக்கு போறது கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. ஏதோ ஒரு 2 மணி நேரம் மட்டும் சேட் பண்றது கிடையாது, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் மட்டும் வந்து கிளாஸ்ல உட்கார்றது கிடையாது, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எப்போதும் அவருடைய புகழை பாடிக்கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து மகாத்மாக்களுடைய குவாலிட்டிஸ் அப்படின்னு வந்து இங்க சொல்றாரு. சோ மகாத்மாக்கள் என்றால் யார் அப்படிங்கிறதுக்கு இந்த டெஃபினேஷன் நம்ம எடுத்துக்கலாம். அவரது புனித நாமம், ரூபம், இந்த மாதிரி குணங்கள், அவருடைய விசேஷ லீலைகளை புகழ்ந்து கொண்டு இந்த மாதிரி மகாத்மாக்கள் ரொம்ப பகவான் மேல பற்றுடையவர்களாக இருக்கிறார்கள். சோ அந்த நவவித பக்திகளை வந்து அவங்க வந்து பயிற்சி செய்கிறார்கள். சோ அதிலே வெற்றி அடைவதற்காக தன்னுடைய மனம், உடல், பேச்சு எல்லா செயல்களையும் பரமபுருஷ பகவானுடைய தொண்டிலே ஈடுபடுத்துகிறார்கள். இதுதான் வந்து கிருஷ்ண உணர்வு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, திறமை வாய்ந்த ஆன்மீக குருவால் வழிநடத்தப்பட்டு ஒரு குடும்பஸ்தனாக கூட இருக்கலாம், கிருஷ்ண பக்தி பண்ணலாம். இல்ல ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கலாம், கிருஷ்ண பக்தி பண்ணலாம். ஒரு சன்னியாசியாக கூட இருக்கலாம், கிருஷ்ண பக்தி பண்ணலாம். எந்த நிலையில் இருந்தாலும் அவன் பக்தி தொண்டு செய்து பகவானுக்கு பக்தனாக வாழ முடியும். உலகத்துல எந்த பகுதியில இருந்தாலும் பகவானுக்கு பக்தி தொண்டு ஆற்ற முடியும். சோ இப்படி இருக்கிறவங்க தான் வந்து அவங்க வந்து மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். ज्ञानज्ञेन साप्यज्ञे यजन्तो माम् उपासते ஏகத்வேன பிரதக்வேன பகூதா விஸ்வதோ முகம். ஞான யாகத்தில் ஈடுபட்டிருக்கும் பிறர் பரமபுருஷரை தன்னிகரற்றவராகவும் பலரில் வேறுபட்டவராகவும் விஸ்வரூபத்திலும் வழிபடுகின்றனர். சோ 3 விதத்துல பகவானை வழிபடுறாங்க. தன்னிகரற்றவராக, அவருக்கு மேல யாரும் கிடையாது, அவருக்கு சமமானவர் யாரும் கிடையாது. பலரில் வேறுபட்டவராக, அவர் கிருஷ்ணரிடமிருந்து தோன்றியவர் தான் பலராமர். அவர்கிட்ட இருந்து நிறைய விரிவங்கங்கள், சங்கர்ஷர், பிரத்யும்னர், அனிருத்தர், அப்புறம் வந்து மகாவிஷ்ணு, இந்த மாதிரி நிறைய விரிவங்கங்கள் வந்து தோன்றிக் கொண்டே இருந்தார்கள். சோ அவர் ஒருத்தர் தான், ஆனா விரிவங்கங்கள் நிறைய. சோ ஆனாலும் விஸ்வரூபத்துல கூட அவரை வந்து வழிபட்டாங்க. விஸ்வரூபம் அப்படின்னு இங்க சொல்றது அந்த எல்லாமே அவருக்குள்ளேயே அடங்கி பெரிய உருவமா இருந்துச்சு, அந்த விஸ்வரூபம் கிடையாது. இங்க சொல்றது அவருடைய விபூதிகள், அவருடைய சக்திகள். சோ பகவான வந்து அவருடைய சக்தியாக கூட நினைச்சு
சூரியனை பார்த்தோன்னே நம்ம வந்து பகவானுடைய ஒரு கண்ணு, சந்திரனை பார்த்தோன்னா இது பகவானுடைய இன்னொரு கண்ணு, தண்ணி குடிக்கும் போது பகவானுடைய சக்தி இது அப்படின்னு வழிபடுகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படிதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அர்த்தத்துலதான் நம்ம இங்க எடுத்துக்கணும். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். மகாத்மா நிலையில இருக்கிறவங்க மட்டும்தான் கிருஷ்ணரை வழிபடணுமா, மத்தவங்க எல்லாம் வழிபடக்கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படி எல்லாம் கிடையாது. எல்லாருமே வழிபடலாம். சாதாரண நிலையில இருக்கிறவங்க கூட. யார் யாரெல்லாம் அப்படி வழிபடுறாங்க? துன்பத்தில் உள்ளவர்கள், ஏழ்மையில் தவிப்பவர்கள், கேள்வி உடையவர்கள், நிறைய பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமா இருக்காங்க பாத்தீங்களா அவங்க. அப்புறம் ஞானத்தை விருத்தி செய்து பகவானை பற்றி ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளணும் அப்படிங்கிறவங்க. இவங்க எல்லாமே வந்து கீழான நிலையில், இவங்களை விடவும் கீழான நிலையில் இருக்கிறாங்க நிறைய பேர். அவங்க யாரு அப்படின்னா அகம் பிரம்மாஸ்மி, நானே இறைவன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க. சோ தன்னையே கடவுளுக்கு சமமா நினைச்சு வழிபடுறாங்க. அடுத்தது வந்து ஏதாவது ஒரு உருவத்தை பகவானாக நினைத்து கொண்டு வழிபடுகிறவர்கள். அப்படி பண்றவங்க பரமபுருஷ பகவானுடைய விஸ்வரூபத்தை ஏற்று, அதாவது விஸ்வரூபன் நான் சொன்னேன் பாத்தீங்கன்னா அவருடைய விபூதிகள், அதாவது அவருடைய சக்திகள், அதை வழிபடுகின்றவர்கள். இந்த மாதிரியான மக்கள் கூட இருக்கிறாங்க அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையிலே சொல்லி இருக்கிறார். அகம் கிருதுர் அகம் யக்ஞ ஸ்வதாகம் அகம் ஔஷதம் மந்த்ரோகம் அகம் ஏவாஜ்யம் அகம் அக்னிர் அகம் புதம். ஆனால் சடங்கும் நானே, யாகமும் நானே, முன்னோருக்கு படைக்கப்படும் பொருளும் நானே, நோய் தீர்க்கும் மூலிகையும் நானே, தெய்வீக மந்திரமும் நானே, நானே நெய், நானே அக்னி, நானே படைக்கப்படும் பொருள். சோ அவரே எல்லாமே. யாகம் யக்னோவை விஷ்ணு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? யாகமே விஷ்ணு, விஷ்ணுவே யாகம் அப்படிங்கறத நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். சோ முன்னோருக்கு படைக்கப்படும் பொருளும் நானே, அந்த யாகத்துல போடுற பொருள்கள், அர்ப்பணிக்கிற பொருள்கள் எல்லாமே நானே, நோய்களை தீர்க்கக்கூடிய மூலிகை நானே அப்படிங்கிறாரு. அந்த யாகம் நடத்தும் போது சொல்ற மந்திரமும் நானே அப்படிங்கிறாரு. அதுல ஆகுதியா விடக்கூடிய நெய்யும் நானே அப்படிங்கிறாரு. அங்கே வந்து இருக்கின்ற நெருப்பு, அந்த அக்னியும் நானே, அதுல படைக்கப்படுகின்ற பொருளும் நானே அப்படின்னு வந்து பகவானே எல்லாமாக இருப்பதாக இங்க வந்து சொல்லியிருக்கிறார். அதுதான் இந்த 16வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சோ வேத யாகங்கள், வைதீக யாகங்கள் எல்லாமே அவரே. அதாவது கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்பவர்கள் வந்து எதற்கு சமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா யாகங்களையும், எப்படிப்பட்ட எல்லா யாகங்களையும் செய்து முடித்தவர்களுக்கு சமம் அப்படின்னு இங்க வந்து இந்த 16வது ஸ்லோகம் ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. அடுத்த ஒரு ஸ்லோகம் மட்டும் பார்த்திடலாம். பிதாகம் அஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமக வேத்யம் பவித்ரம் ஓம்கார ருக்ஸாம யஜுர் ஏவச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே, அறியப்பட வேண்டிய பொருளும் நானே, தூய்மைப்படுத்தும் பொருளும் நானே, ஓம் எனும் மந்திரமும் நானே, ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படிங்கிறார். இது எல்லாமே மத்ததெல்லாமே உங்களுக்கு புரியும். தூய்மைப்படுத்தும் பொருள் காற்று, ஓம் மந்திரம், இது வேதங்கள், இதெல்லாமே நானே சொல்றாரு. அது என்ன? தந்தையும் நானே, தாயும் நானே, காப்பவும் நானே, பாட்டனாரும் நானே அப்படின்னு சொல்றாரு. எப்படி எல்லாருமே இவராக முடியும் அப்படின்னு கேட்டா, நான் தான் விதையளிக்கும் தந்தைன்னு சொன்னாரு இல்லைங்களா? எல்லா உயிர்வாளிகளுக்கும் விதையளிக்கும் தந்தை அப்படின்னு சொன்னார். அகம் பீஜ பிரதா அப்படின்னு சொன்னாரு இல்லைங்களா? சோ அவர் தந்தையா இருக்கிறார். அப்போ தாயாக இருப்பவள் யார் அப்படின்னு நம்ம ஒண்ணு சொன்னோம், பேசணும். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? தாய் யார் நமக்கு? பிரகிருதி. வெரி குட் ஹரி கிருஷ்ணா, ஹரி. அந்த பிரகிருதி, அந்த பிரகிருதி அப்படிங்கிறது வந்து பகவானுடைய சக்தி. அதனாலதான் அந்த பிரகிருதியும் நானே, தாயும் நானே அப்படின்ட்டாரு. அப்போ இதையெல்லாம் காப்பவர் யாரு? நம்ம எல்லாருமே காப்பவர் பகவான் தான். அதனால காப்பவரும் அவர் தான்.
பாட்டனாரும் நானே அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வீட்டுல ஒரு பெரியவங்க இருந்தா நமக்கு புத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. ஏதாவது நம்ம தப்போ செஞ்சிட்டோம்னா, இல்ல தெரியாம என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சோம் அப்படின்னா, ஒரு ப்ராப்ளத்தை எப்படி வீட்டுல இருக்கிற ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுன்னு தெரியலன்னா, அப்ப நம்ம அவங்களுக்கு இப்படி செய்ப்பா, இப்படி செய்யாத அப்படின்னு அவங்க அறிவுரை சொல்லுவாங்க. அப்ப பகவானும் பகவத்கீதை மூலமாக நம்மளுக்கு அறிவுரை தான் சொல்றாரு. அப்போ அவர் நம்மளுக்கு பாட்டனாகிறார். அதனாலதான் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இவர் அந்த மாதிரி இருந்துகிட்டு அசையும் அசையாத பிரபஞ்ச தோற்றம் முழுவதுமே கிருஷ்ணருடைய சக்தி, அவருடைய சக்தி தான் இல்லைங்களா. தாய் அப்படிங்கிறவர் இயற்கை, அதுலதான் எல்லாமே படைக்கப்படுகிறது. அதனாலதான் இந்த மாதிரி சொன்னார். சோ உண்மையில் இந்த உயிர்வாளிகள் அனைவரும் கிருஷ்ணரின் நடுநிலை சக்தியே. பிரகிருதியின் படைப்பில் அவர்களில் சிலர் தந்தையாகவும் தாயாகவும் பாட்டனாராகவும் படைப்பவராகவும் தோன்றுகின்றனர். ஆனால் எல்லாருமே கிருஷ்ணருடைய அம்சங்கள் தான். அதன் அடிப்படையில் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் தோன்றும் இந்த உயிர்வாளிகள் கிருஷ்ணரே. இந்த ஸ்லோகத்தில் தாதா என்னும் சொல் படைப்பவனை குறிக்கிறது. தாய் தந்தையர் மட்டும் கிருஷ்ணருடைய அம்சங்கள் அல்ல. படைப்பாளி, பாட்டனார், பாட்டி யாராக இருந்தாலும் எல்லாமே கிருஷ்ணர் அம்சம் தான். எல்லா ஜீவாத்மாக்களுமே கிருஷ்ணர் தான் அப்படிங்கறதா இந்த ஸ்லோகம் நமக்கு முக்கியமாக நமக்கு சொல்கிறது. அது மட்டும் கிடையாது, நம்முடைய ஸ்வரூப நிலை, நம்மளுடைய ஸ்வரூப நிலை என்ன? சர்வைட்டர். சோ நாம் எல்லாருமே பகவானினுடைய தொண்டர்கள் அப்படிங்கறதையும் நமக்கு சொல்கிறது. சோ அந்த முன்னேற்ற பாதையிலே இது எல்லாமே படிக்கற்கள். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வேதங்கள் மூலமாக. சோ அது போல வேத கொள்கைகளை புரிந்து கொள்வதற்கு ஆவலாக இருக்கும் உயிர்வாளி கூட கிருஷ்ணருடைய அம்சம்தான். சோ எல்லாமே கிருஷ்ணர் தான். சோ பிரணவ என்று அறியப்படும் ஓம் என்னும் தெய்வீக சப்தம் கிருஷ்ணர். இது முன்னாடி ஒரு ஸ்லோகத்திலே பகவான் சொல்லிட்டாரு. அப்போ எல்லா வேதங்களும் நானேன்னு கூட அவர் சொன்னார் முன்னாடி. அதையே மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துகிறார். சோ மந்திரங்களில் பிரணவம் அல்லது ஓம்காரம் மிகவும் முக்கியமானதாக இருப்பதால் அதுவும் கிருஷ்ணரே அப்படின்னு இங்க பகவான் நம்மளுக்கு திரும்பவும் சொல்லி ஞாபகப்படுத்துகிறார். சோ நான் இதோட ஸ்டாப் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா.